ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவிதா சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு சுவையான கேரட் கீர். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரிங்க்கு. இது சூடாக குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு கூலாக சில்லுன்னு குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது ஒரு ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஈஸி அண்ட் குயிக்காக பண்ணிடலாம். நம்ம ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்க்கு ஏதாவது ஸ்வீட் பண்ணணும்னு யோசிக்கும் போது இது கண்டிப்பாக ஒரு நல்ல சாய்ஸுங்க. நம்ம குயிக்காக பண்ணிடலாம். அது இப்போ சம்மர் சமயம், நிறையா கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போம். இந்த கேரட் கீரும் நம்ம செஞ்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு குடிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஏன்னா மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா நல்ல பாலும் கேரட்டும். கேரட்டில் நல்ல சத்துக்கள் இருக்குது. அது நல்ல பாலோடு சேர்த்து இங்கே குக் பண்ணுறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு ஈஸி குயிக் ரெசிபியும் கூட. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் இங்கே கேரட்டை நல்ல மேலே தோலெல்லாம் சீவி எடுத்துக்கிறேங்க. இப்போ இங்கே ஒரு 1/4 கிலோ கேரட், அதாவது 250 கிராம் கேரட்டை நல்லா மேலே தோலெல்லாம் சீவிட்டு நான் இப்படி துருவலில் போட்டு துருவி எடுத்துக்கிறேங்க. அந்த பெரிய துருவல்லையே போட்டு துருவி எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். இப்போ இங்கே 1/4 கிலோ கேரட்டை நல்லா துருவி வச்சாச்சு. ஸோ கேரட் ரெடி. அடுத்தது இப்போ கீர் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே ஸ்டவ்வில் பேன் வச்சாச்சுங்க. பேன் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் நல்லா சூடாகி உருகி வரட்டும். இப்போ இதில் ஒரு 10 to 12 உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். இதை நல்லா வறுத்து விடணும். முந்திரி பருப்பு நல்லா செவந்து வரணும். பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா செவந்துருச்சு. இது தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, முந்திரி பருப்பு ரெடி. இப்போ அடுத்தது அதே பேனில் இன்னும் நெய் இருக்குது. இதில் இந்த துருவி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த வதக்கிறது மஸ்ட்டுங்க, கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா கேரட்டோட பச்சை வாசனை போய் நல்லா அந்த நெய்யோடு சேர்ந்து வதங்கி நல்ல ஒரு வாசனை வரணும். ஸோ அது வரைக்கும் வதக்கி விடணும். கேரட்டு பச்சையாக போட்டு அரைச்சோம்னா அந்த ரா ஃப்ளேவர் அப்படியே இருக்குங்க. அது கீருக்கு அவ்வளோவா சூட் ஆகாது. நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி பாலோடு சேர்த்து குக் பண்ணும்போது அந்த கீரோட டேஸ்ட்டும் வாசனையும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வதக்கிக்கங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா கேரட் வதங்கிடும். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. அந்த வதங்கினது நல்லா தெரியுது. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிப்போம். இப்போ அதே பேனில் நான் இங்கே 1 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா கொதித்து திக்காகணுங்க. அந்த ஒரு கொதி, அந்த ஃபஸ்ட்டு பாயில் வர வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே நம்ம ஸ்டவ்வை வச்சிடலாம். ஸோ இருக்கட்டுங்க, கொதிக்க ஸ்டார்ட் ஆகட்டும். இங்கே கேரட் நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக பால் விட்டு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். ஒரு 1/2 கப்பு பால் சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நல்ல க்ரீமியாக அழகான எல்லோ கலரில் இருக்குது கேரட் பேஸ்ட்டு. இங்கே பாலும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்ல கொதி வந்துருச்சு. நல்ல ஒரு பொங்கு வந்தாச்சு. இனி நம்ம கரண்டி விட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். அந்த மேலே ஆடப்படுகிறத எடுத்து விட்டுட்டு நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணுங்க. பால் நல்லா கொஞ்சம் திக்காகணும். ஸோ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா பொறுமையாக கிளறி கொடுங்க. பாலை நல்ல ஒரு திக் பாட்டம் பேன் அல்லது ஒரு நான்ஸ்டிக் பேனில் போட்டு காய்ச்சினா நம்மளுக்கு அடிப்பிடிக்காது. பால் திக்காகி அந்த சைடில் ஆடப்படிஞ்சிட்டே வரும். அதை எடுத்து விட்டுட்டே கிளறி கொடுக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்த பாலை விடவே இப்போ கொஞ்சம் நல்லா கம்மியாக இருக்குது. அப்படியே நல்லா திக்காக இருக்குது. அந்த குவான்டிட்டி கம்மியானது தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேரட் விழுதை சேர்த்துடலாங்க. கேரட்டு நல்லா வதக்கி பால் விட்டு அரைச்சிருந்தோம். அது இப்போ இந்த பாலில் சேர்த்துடலாம். கேரட் விழுது கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நீ நல்லா கிளறி கொடுப்போம். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். பால் இன்னும் கூட கொஞ்சம் திக்காகணும். பாலோட அந்த கேரட் விழுது சேர்த்த உடனே நல்ல கலர் இருக்குது. நல்லா அந்த பாதாம் மில்க் கலர் இருக்குங்க. பட் நம்ம இன்னும் கூட கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு விட்டுட்டா அந்த கலர் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. பட் இது ஆப்ஷனல், வேணுன்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். குங்குமப்பூ போட்டு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ ஏலக்காய் பொடி போட்டுடலாம். ஸ்வீட் ரெசிபீஸ்க்கு நான் ஏலக்காவை சர்க்கரையோடு சேர்த்து பிடிச்சிருப்பேன்.
ஸோ அதுலேருந்து 1 டீஸ்பூன் போட்டாச்சு. அதனால தான் அது ஒயிட் கலராக இருக்குது. நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கிறேங்க. இந்த கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கும்போது கேரட் கீர் நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டோட நல்ல க்ரீமி அண்ட் திக்காக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பட் கண்டென்ஸ்டு மில்க்கும் ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்கு பதிலாக சர்க்கரையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாலை இன்னும் கூட கொஞ்சம் நேரம் காய்ச்சி திக்காக்கிக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மில்க் மெய்டு சேர்க்கிறது ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துடலாங்க. கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்குறோம். கேரட்லேயும் நல்ல ஒரு இனிப்பு இருக்கும். அதனால் சர்க்கரை அளவாக போட்டால் போதும். நான் இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மில்க் மெய்டு சேர்க்காதவங்க கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்தாச்சு. ஃபைனலாக முந்திரி பருப்பு சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, சுவையான கேரட் கீர் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இது சுட சுட குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கூலாக குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த சம்மருக்கு இந்த கேரட் கீரை நல்லா ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க குடிக்கிறதுக்கு. எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கேரட் கீர் டம்ளரில் ஊற்றியாச்சு. இது மேலே கொஞ்சம் பொடியாக நறுக்கின பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் குங்குமப்பூவும் போட்டு விடுறேன். பார்க்கவும் அழகாக இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. நம்மளுக்கு கடைகளெல்லாம் சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான கேரட் கீர் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நல்லா பாதாம் மில்க்கு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா திக் அண்ட் க்ரீமியாக ஒரு அருமையான கேரட் கீர். ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபீஸும் வீடியோஸும் பாருங்கள். தேங்க்யூ.